இது வந்து நம்ம இதுனா ஒரு ரெஸ்டாரண்ட் நாலு பேர் அண்ணன் எங்கிட்ட பக்கம் மாற்றி அந்த அண்ணன் வந்து அவங்க மாற்றிக்கிட்டு ஒவ்வொரு மாற்றிக்கிறது அண்ணன் தரணும் இது நம்பிக்கல ஒன்றும் தரணும் அடிப்பான் நீங்கள் படிக்க விட்டுலாம் திரும்பி போயிடலாம் இந்த வீடு இப்போ கார் வரக்கூடாது பைக் பைக் தான் கார் போட்டு பைக் வீட்டில் வாங்க இல்லை நம்ம தெரிஞ்ச பைக் சும்மா வாங்க வச்சுருப்பாங்க வச்சு பார்ப்பாங்க அதே மாதிரி ஆனால் இதில் வந்து நம்ம சூழ் ஏசி இருக்குல்ல சூப்பர் அது முடியுமா இந்த இடத்துல அந்த இடம் தான் அதே கிடைக்கல சூழ் எடுத்துக்கிறா அது கொஞ்சம் நீளமாக வேணும் ஏன்னா காலில் மாட்டி நீங்கள் ஃபோன் ஃபோன் எடுக்கணும் அது ஓடும்போது ஒரு நாளைக்கு அதான் ஒரு காலேஜ் கூட வைக்கலாம் இல்லையா கொஞ்சம் காலேஜ் நாளை நாளை அது இப்படி வந்து காலேஜ் கூட வரைஞ்சி வைக்கலாம் அந்த மாதிரி போடுமா அதான் நல்லா காலாக இருக்கும் இது காலாக இருக்குண்ணே காலாக இருக்கும் காலாக இருக்கும் இன்னும் உங்களுக்கு வந்து அனுபவம் இல்லை இது இல்லை அடுத்து காலுக்குள்ள போய் நீ வர நாய் போட்டு நாய் கழுத்து இருக்கேன் எனக்கு நீங்கள் லாரி கட்டிடலாம் லாரி கட்டிக்கலாம் நீ காலை இருக்காது அது அடிக்கா இப்போ பின்னி ஆனால் பைக்கில் இருக்குல்ல அதானியா இது இருக்கா பத்தாது ஆனால் கவனம் அது போடலாம்
கையில உங்க அறிஞர் அறிஞர் நல்லா இருக்கு. எத்தனை எவ்வளோ வேணும்? ஒன்று வரணும் திருப்பி வரும். சுற்றி ஒரு நாள் மிஷினை கட் பண்ணிக்கலாம் சார். பக்கத்தில் யாரு கொடுத்தாங்கன்னா யாரு முடியுமா? முடியுமா? சொல்லி விட்டுருக்கா? சரி. அது கிட்டாங்க வீட்டில் நான் கட்ட போகிறேன். எப்படின்னா நான் வந்து இது இந்த பொருட்கள் அந்த ரப்பர் பார்க்கணும்ல அது மாதிரி வந்துட்டு உங்களுக்கு சுற்றி கையில் கவர் கட்டமாக தான் வரும். அதில் அது வேணாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் போடுவோம். அப்படியா? இது வந்து உங்கள் பஞ்சாயத்தில் அது முடியாது. உங்களுக்கு வந்து அப்படியே இருக்கும். சரி போகலாம். உங்களுக்கு முடிச்சு சரி உங்கள் மாதிரி போங்க. இல்லை உள்ள வச்சு ஊற்றிட்டு அது மாலை கிடைக்கிறேன். ஆமா எங்களுக்கு வெட்டு பண்ண நேரம் வெட்டு மாதிரியா எப்போ இந்த போகிறேன் காரணம் ஏற்றல நான் நீங்கள் போங்க அது மாதிரி நிறைய இருக்கு அதனால இந்த மாதிரி பொறுத்த பிரச்சனை இல்லாமல் இது வச்சு காரணமாக இருக்கு அது போகிற நேரத்தில் காம்போட்டு அந்த காம்பு இந்த சின்ன அதான் பார்க்க முடியுமா இல்லை சரி
ஆனால் நாட்டை மாதிரி இறக்க முடியாது உள்ளே இருந்துச்சு இந்த பையன் போனால் உடம்பு பயம் குட்டியா அதோட இடையில சாயந்தரம் நம்மகிட்ட பிடிச்சுங்களா நீ ஒரே மணிக்கு போட்டு இந்த லைனில் வீடியோ கட்டிங்க அப்படியே சரி கிட்ட அப்படியே வைக்கிற போது என்ன போட மாதிரி ஆமாம் அப்படியே நல்லா தெரியும் இந்த கீழே மட்டும் இருக்காதான் இந்த அப்படியே ஏன்னா என்ன இருக்கு நீங்க அவ்வளவு தூரம் வரீங்க ஒரு நாள் கூட தெரியல அதே வாய்ஸ் பேருக்கு தெரியல உடம்பு பார்க்கறதுக்கு அப்புறம் டைம்யா கலங்க ரொம்ப பையோட நான் முடிச்சுனா இதங்கள் முடிக்கலாம் நாய் கேட்டேன் நாய் நிறைய இப்போ என்ன பண்ணும் கரெக்டுனா பட் எனக்கு பார்க்கும்போது பாவம் இருந்து அது நாய் நம்ம ராத்திரி அவன் வேலை ஒரு இதுதான் அதான் அவ்வளோ ஆமாம் நம்ம தான் நான் நாய் அதில் போய் பண்ணி கேட்டேன் பிரச்சனை பண்ண கஷ்ட பற்றி நான் இதில் எவ்வளோ மாட்டாங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க செலவு போய் கணக்கிடுவான் அது போடாது கூட நாம அந்த யூடியூப் சேனல்ல கூட வீடியோ அதெல்லாம் போடல அது எடுத்து அந்த யூடியூப் வந்து போய் 4 நாள் தான் வரைக்கும் எனக்கு யாரும் தெரியாதவர அவர் மூலியமா ஒரு நம்ம வாங்கிட்டு மதுரை யாரோ வீட்டு வச்சாங்க நான் போய் அந்த வீடு கண்டிப்பா அந்த அட்ரஸ் கரெக்டாக சொல்லுவாங்க உட்காந்து இப்போ மனசு பிடிச்சிருந்தா கொடுங்க நம்ம வந்துருவோம் அப்படின்னா இதெல்லாம் போகல அப்படி போய் போட்டு
ரோட்டில் ஓடுவேன் இதில் இருந்து எனக்கு வந்து இந்த வாரம் இல்லை ரொம்ப அது என்ன இது பண்ணுங்க அதில் தான் அதில் லைட் இது லைட் இல்லை அதெல்லாம் Pero ahora somos allí, ya no. அதாவது டைப் பண்ணுங்க டைம் ஆகுது அதை டைப் பண்ணுங்க கிடைக்கலாம்